பும்ரா ரிட்டர்னிங் பேக். நான் தானே இந்த கிரவுண்டோட டானே, எனக்கு தான்டா கண்டிஷன்ஸ் தெரியும் அப்படின்னு போவாரு. கில்லே அவர்கிட்ட இருந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாரு. பிரைட் ஸ்பார்க் அப்படின்னு சொல்லும் போது நம்ம தமிழ் பசங்க ஓங்கி நின்று பெர்ஃபார்ம் பண்ணாங்க. வணக்கம் மக்களே, வெல்கம் டு டாக் அவுட் மேட்ச் நம்பர் 5 preview between GT versus MI match happening in Ahmedabad. இந்த மேட்சை ப்ரிவியூ பண்றதுக்கு என்னோட குட் ஃப்ரெண்ட் அண்ட் எதிரி கோஷி ஏகேஏ கௌஷிக். வணக்கம் கௌஷிக், எப்படி இருக்கீங்க? வணக்கம். வெரி குட் எக்ஸைட்டிங் IPL ஹேப்பனிங். ஆமா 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 சுவாரஸ்யமா இந்த வீக்கெண்ட் போயிட்டு இருக்கு. அந்த வீக்கெண்ட்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு எண்ட்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு மேட்ச், GT versus MI, Gujarat Titans versus Mumbai Indians. Let's go into the first segment, huddle. First up, Mumbai Indians. They have bolstered their squad with Bumrah returning back. Last year when the injury irundhathu, so whole season avaru miss out aanaaru, and they've gotten a new addition, new captain. Hardik returns back to Mumbai Indians after 2 years of being with Gujarat Titans. நிறைய டிராமா இன்ஃபேக்ட் இருந்தது. குஜராத் டைட்டன்ஸ் என்னடா அவரு அங்க இருந்த ஒரு கேப்டன் இங்க கேப்டன் ஆயிட்டாரு அப்படின்ட்டு. பட் இட்ஸ் ஆல் ஓவர். ஐ திங்க் எவ்ரி ஒன் இஸ் மூவ்ட் ஆன்ங்கிற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு இருக்கு. பட் இது அஃபெக்ட் பண்ணுமா காவ் இந்த ஒரு சிச்சுவேஷன்? கொஞ்சம் அந்த ஒரு பேட் வைப்ஸ் இருக்கும்னு தோணுது. ஏன்னா பட் ஒரு 2 மேட்ச் ஆனோடனே மும்பைக்கு செட்டில் ஆயிடும். பட் ஆனா நான் ஈகரா இருக்கிறது குஜராத்துக்கு தான். எங்க கேப்டனா இருந்துன்னு இங்க அவ்வளவு நல்லா பண்ணி இப்படி போயிட்டியேடா அப்படின்னு எல்லாம் 11 பேரும் வெறியா இறங்க போறாங்க கிரவுண்டுக்குள்ள. அதை பார்க்கதான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். அப்சல்யூட்லி. ஐ திங்க் மும்பை ஆல்சோ இந்த நம்ம எவ்வளவு அவங்க ஸ்ட்ராங் ஆயிருக்காங்க இந்த ஆக்ஷனுக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னாலும் they have been struggling with players injury. Jason Behrendorff injured. Surya Kumar Yadav, their icon player, he is also still not fit to probably start. மதுஷங்கா அவரும் கொஞ்சம் இன்ஜுரின்னு கேள்விப்படுறேனே. ஆமா, அவரும் இன்ஜர்ட். ஐ திங்க் அதுக்கு பதிலா ஒரு பிளேயர் இன்ஃபேக்ட் எடுத்திருக்காங்க. பட் எனிவேஸ், இட்ஸ் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த கேம். இன்ஜுரி கன்சர்ன் இந்த டீமுக்கு மட்டும் இல்ல, ஜிடிக்கும் இருக்கு. தேர் ஸ்பியர் ஹெட், ஒரு முக்கிய பில்லர் அவங்களோட போலிங் லைனப்ல முகமது ஷமி இஸ் ஆல்சோ இன்ஜர்ட். ஜிடி பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸ்லி ஹீஸ் பிளேட் அ பிக் ரோல், எஸ்பெஷலி அகமதாபாத்ல அந்த விக்கெட்ஸ்ல காவ் அந்த சீம் பிரசன்டேஷன் அப் ஃப்ரண்ட், எனி பேட்டரை நோன்ற எபிலிட்டி அவர்கிட்ட இருக்கு. அண்ட் அந்த அகமதாபாத்ல விக்கெட் கொஞ்சம் இருக்கும்ல அந்த சீம் பிரசன்ட் பண்ணா. 100%. லாஸ்ட் இயர் பார்த்தோமே அவர் அன்பிளேபிளா இருந்தார். எஸ்பெஷலி அண்டர் லைட்ஸ் அவர் போடுற ஃபர்ஸ்ட் பவர் பிளேல அந்த 2 overs இன்வேரியபிளி ஒரு விக்கெட் எடுத்துருவாரு. அண்ட் ஈவன் இஃப் நாட் ரொம்ப ரன்ஸ் எல்லாம் போகாது, போற ரன்ஸுமே எட்ஜ் அந்த மாதிரி தான் போகும். phenomenal bowler and big miss for Gujarat Titans. Absolutely. I think definitely even new ball நீங்க சொல்லும்போது ஹர்திக் பாண்டியாவே எவ்வளவு வாட்டி நியூ பால் எடுத்து போட்டிருக்காரு. even he's got that அந்த ஒரு ரிலீஸ், அந்த பேக் ஸ்பின் சொல்லுவாங்க ஃபாஸ்ட் bowlers, அதுல he'll definitely be more effective அந்த ஒரு ரெட் சாயில் விக்கெட்ல. so it's just not Shami. என்ன பொறுத்த வரைக்கும் it is also Hardik Pandya, not just as a captain and also as a new ball bowler. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல they will definitely, GT will miss Hardik Pandya's presence. head to head cow இந்த ஒரு என்கவுண்டர்ல பார்க்கும்போது it's pretty equal. GT has 2, MI 2, பட் இதுல ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஃபார் MI என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரவுண்ட்ல அவங்க 3 மேட்ச் தோத்துருக்காங்க, ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. So அந்த விதத்துல will that affect this encounter for MI? Not necessarily. ஏன்னா இப்போ with Hardik Pandya captaining MI, I'll feel அவர் எப்படி போவார்னா, நான் தானே இந்த கிரவுண்டோட டானே, எனக்கு தான்டா கண்டிஷன்ஸ் தெரியும் அப்படின்னு போவாரு. அதே சமயம் குஜராத் will also want to teach them a lesson. So I don't think it's going to play in the minds of MI, but definitely they'll want to change that, especially in the roster, the team that they have on paper. They will want to win their first game. நீங்க ராஸ்டர்னு சொல்லும் போது ஹர்திக் பாண்டியா இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்க்கும்போது டேய் ஏன்டா ஃபர்ஸ்ட் மேட்ச் அகமதாபாத்லயாடா போடுவீங்க, வேற ஏதாவது ஒரு டீமோட நான் ஆடி இருப்பேனடா அப்படின்ட்டு டெஃபினெட்லி அவர் மைண்ட் வாய்ஸ்
எனக்கு கேக்குது. பட் நோயிங் ஹர்திக் பாண்டியா அதெல்லாம் அவருக்கு கவலையே பட மாட்டாரு. அவர் பாட்டு ஜாலியா போய் ஆடுவாரு. அகைன் மூவிங் ஃபார்வர்ட், கோயிங் இன் டு த நெக்ஸ்ட் செக்மெண்ட் கவ் ஹாக்காய், வி கோயிங் டு deeply analyze what's going to happen. We're going to have a binoculars on. Again, GT, உங்களோட 4 ஃபாரின் பிளேயர்ஸ் யாரா இருக்கும்? ஐ திங்க் குஜராத் பொறுத்த வரைக்கும் டேவிட் மில்லர், அஷ்மத்துல்லா ஒமர்சாய், ரஷித் கான். ஐ வுட் பி வெரி எக்ஸைட்டட் டு பிளே ஸ்பென்சர் ஜான்சன். அந்த மாதிரி ஒரு விக்கெட்ல அந்த மாதிரி ஒரு ஸ்கில் செட்டோட I'll be looking forward to Spencer Johnson playing, but if not Spencer Johnson, I think Joshua Little will get the nod. I feel yes, as much as நான் ஸ்பென்சர் ஜான்சன் வந்து BBL ஆடி பார்த்தேன், அந்த கண்டிஷன்ஸ்ல டேரவே இருந்தாரு. see again ஆஸ்திரேலியால போறது வந்து ஹிட் த விக்கெட், அந்த லென்த்தை நீங்க ஹிட் பண்ணும். ஸோ தட்ஸ் அ டிஃப்ரெண்ட் ஸ்கில் செட். பட் இந்த விக்கெட்ஸ்ல ஜிடி அகமதாபாத் விக்கெட்ஸ்ல யூ ஹாவ் டு மோர் அந்த சீம் பிரசன்டேஷன்ல நீங்க பேக் ஸ்பின்னோட ரிலீஸ் பண்ணணும். ஸோ அதே மாதிரியான எஃபெக்ட் இவருக்கு இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா we have to wait and see. பட் நீங்க சொன்ன மாதிரி ஜாஷுவா லிட்டில் ஹேஸ் தட் பேக் ஸ்பின், he gets the ball back in. So I think and he has done decently well last year also. ஒரு நல்ல ஒரு ஃபைண்டா இருந்தது. ஒரு யங்ஸ்டர் வேற, he has a lot of promise. நான் அவரோட T10 ஆடி இருக்கேன். T10 அபுதாபி லீக்ல நான் அவரோட ஒரு சில 2 வீக்ஸ் ஏதோ ஸ்பெண்ட் பண்ண. வெரி வெரி ஹார்ட் ஒர்க்கிங் கிரிக்கெட்டர். ஸோ ஐ திங்க் ஈவன் ஐ ஃபீல் ஜோஷுவா லிட்டில் வில் கெட் த நாட். பட் பொறுத்து வந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் மும்பை இந்தியன்ஸ், I think pretty much straightforward like with Dilshan Madhushanka being injured, Jason Behrendorff being injured. I think Tim David obviously, David obviously is a straightforward pick. Romario Shepherd trade பண்ணாங்க. I think if someone is being traded, then that means they are being valued. So straight away அவரும் வந்து he'll be in the 11. Nuwan Tushara, Junior Malinga, he comes up with a lot of hype. Mumbai Indians and slingy bowlers, ஒரு காதல் கதை. மலிங்கா one of the greatest in the IPL, was a மிகப்பெரிய ஒரு சக்சஸ். மும்பை இந்தியன்ஸோட சக்சஸ் ஸ்டோரியில அவருக்கு வந்து ஒரு 50% கொடுத்துடலாம் போலிங் பொறுத்த வரைக்கும். அந்த விதத்துல அவரை தொடர்ந்து ஒரு நுவான் துஷாரா அந்த ஒரு பேட்டன் எடுப்பாரா அப்படின்ட்டு பொறுத்து வந்து பார்க்கணும். அண்ட் இது தவிர முகமது நபி உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளேயர், நீங்க முன்னாடியே சொல்லி. பட் ஐ திங்க் அஹமதாபாத்ல எவ்வளவு நபிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு தெரியல. மேபி ஹிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வித் போத் பேட் அண்ட் பால்காக ஆடுவாங்க மோர் தென் த ஸ்கில் செட். ஏன்னா யாருமே இல்ல. வி ஆர் ஹியரிங் தட் கோச்சியா இஸ் ஆல்சோ ஸ்ட்ரகிளிங் டு ஸ்டார்ட் த ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ். ஸோ பெருசா ஆப்ஷன்ஸ் இல்ல. ஆர் தே மைட் டூ a big trick and play only with 3 outstation. You never know. ஏன்னா அவங்களோட லோக்கல் டேலண்ட்டும் அவ்வளவு நல்லா இருக்கு. ஆகாஷ் மத்வல் இருக்காரு போலிங்ல. ஸோ they can chop and change according to their likes. அர்ஜுன் டெண்டுல்கரும் இருக்காரு. ஆமா. Anyways, I want to just come back to GT again. New captain obviously. Gill போன வருஷம் 890 runs at an average of 59. How can you expect the same numbers? Because he is, I think Gill அவர்கிட்ட இருந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டார். I think even last year இதை எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிருக்க மாட்டாரு. It just happened. So இந்த சீசனும் he'll just have to start fresh, try and win more games for his team and try and have more impactful performances, especially when he gets starts. So அந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணாதான் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வரும். So most of the batters அதான் பண்ண பார்ப்பாங்க. I don't think they'll put any numbers in their starting. இதுலயே ஒரு நம்பர் வச்சு நோக்கி போக மாட்டாங்க. He'll just want to go and enjoy this challenge, especially as a captain. Take that responsibility. Our batsman ஆடும்போதே சூப்பர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாரு டாப் ஆஃப் தி ஆர்டர்ல. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து he'll want to continue his good form in the IPL. I think for him personally it's going to be a big season, massive season. ஏன்னா it is just not in the IPL, future of Indian cricket also. இவரோட இந்த ஒரு வருஷம் எப்படி போகுதுன்னு everyone will be keenly watching. ஏன்னா ஒரு ரோஹித் சர்மாக்கு அப்புறம் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு ஹர்திக் பாண்டியாக்கு அப்புறம் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். he's been there. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வழியாகவும் சரி, people have nice sort of a nice opinion about him. ஸோ அவர் வந்து இந்த வருஷம் as a captain எப்படி போறான்னு பொறுத்து பார்க்கணும். பட் அகெயின் போன வருஷம் பிரைட் ஸ்பார்க் அப்படின்னு சொல்லும் போது நம்ம தமிழ் பசங்க ஓங்கி நின்று பெர்ஃபார்ம் பண்ணாங்க.
Sai Sudarshan 362 runs at an average of 51. Vijay Shankar 301 runs. என்ன சொல்றது, ஒரு massive strike rate of 160ல வந்து he gave impactful performance. How important are these two in this batting lineup? வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க சாயும் விஜயும் சொன்னீங்க. ஐ திங்க் பினாமினலா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்து விளையாடினாங்க லாஸ்ட் இயர் அட் த டாப் ஆஃப் தி ஆர்டர். அதே சமயம் இன்னொரு தமிழ் பையன், ஐ எக்ஸ்பெக்ட் ஷாருக் கான் டு ஆல்சோ ஸ்டார்ட். So very very excited that three Tamil guys, and if Sai Kishore also plays, all these four I think now you are wishing too much. எனக்கு தெரிஞ்சு ஷாருக் கான் எஸ்ஆர்கே வந்து நம்ம as much as I would love to have him, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டஃப் தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அபினவ் மனோகர் வந்து போன வருஷம் he couple of matches he really played well, டீசென்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஸோ எப்பயுமே அந்த போன வருஷம் நல்லா பண்ணவங்களுக்கு வந்து அந்த ஒரு வெயிட்டேஜ், அந்த ஒரு வேல்யூ, அந்த ஒரு காம்படிஷன் வரும்போது they will always have that, அந்த ஒரு புஷ், எக்ஸ்ட்ரா புஷ் டு கோ ஆன் ப்ளே. பட் கண்டிப்பா I do agree, especially Gujarat மாதிரி ஒரு செட்டப்ல with Ashish Nehra having so much of an influence in having a very calm and easy culture. இந்த பசங்க எல்லாம் கண்டிப்பா ஃபிளரிஷ் ஆக போறாங்க. ஐ ஜஸ்ட் ஹோப் தட் நம்ம தமிழ் பசங்களுக்கு நல்ல சான்ஸ். ஏன்னா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. சாய் சுதர்ஷனா இருக்கட்டும், விஜய் சங்கரா இருக்கட்டும், ஆல்ரெடி இந்த பிரான்சைஸ்க்கு நல்லா பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த வருஷம் அவங்களுக்கு பிகாஸ் ஆஃப் தேர் ஃபாரின் காம்பினேஷன் மேபி அவங்க 100 அஹமட் ஆடுறதுக்கு கஷ்டமா இருக்கலாம் இன் ஃபியூ பிச்சஸ். ஸோ அந்த மாதிரி இதுல சாய் கிஷோர் whatever little he played for Gujarat superba pannaru. So why not Sai Kishore, if he has a good IPL season, lot of things to look up to for him coming off from a very good Ranji season. So but நீங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப கரெக்ட். சாய் சுதர்ஷன் அண்ட் விஜய் சங்கர் எப்படி ஆட போறாங்க, எஸ்பெஷலி அந்த நம்பர் 3 அண்ட் நம்பர் 4, ஆர் மேபி கொஞ்சம் மில்லர் கொஞ்சம் இன்னிங்ஸ் ப்ரோக்ரஸ் ஆயிடுச்சுன்னா மில்லர் வருவாரு. பட் இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் இவங்களோட ரோல்ஸ் ரொம்ப குரூஷியலா இருக்க போகுது இந்த வருஷம் குஜராத்தை பொறுத்த வரைக்கும். ஐ திங்க் நீங்க மில்லர்னு பேர் எடுக்கும் போது எனக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகுறது வந்து பாசிபிளி ஜிடி தான். ஜிடியோட மிடில் ஆர்டர் இஸ் பாசிபிளி த ஸ்ட்ராங்கஸ்ட் மிடில் ஆர்டர் இன் த லீக். நீங்க வந்து ஒரு மில்லரு, ஒரு திவாட்டியா, ஒரு ரஷீத் கான், ஒரு உமர் ஜாய். அஃப்கோர்ஸ் உமர் ஜாய் வந்து கொஞ்சம் பொறுத்து வந்து பார்க்கணும் how he is going to go. பட் ரஷீத் கானும் if you win and you add a ஷாருக் கான் to the mix, என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மிடில் ஆர்டர்ல இந்த ஒரு டீமுக்கு phenomenal, definitely very very strong batting lineup I feel. அண்ட் நம்ம பேசியிருந்தோம் சாய் சுதர்ஷன், விஜய் சங்கர்னு. இதுல யாராவது ஒருத்தர், hopefully not, but இப்ப யாராவது ஒருத்தர் if they don't get going, they have a lot of options to fill their shoes. ஏன்னா ஒமர் ஜாய் ஆப்கானிஸ்தானுக்கு நம்பர் 4 நம்பர் 5ல தான் ஆடுறாரு. ஸோ அவருமே he can do the ஹர்திக் பாண்டியா ரோல் a little one order கீழே மாதிரி எனக்கு தோணுது. ஸோ செம ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இட்ஸ் ஜஸ்ட் கோன் பி இன்ட்ரெஸ்டிங் how they are going to formulate a game plan without Shami and Hardik Pandya at the helm. But I'm definitely hoping that they will do well because அவங்களோட கல்ச்சர் அந்த மாதிரி இருக்கு. The setup is very good. They allow players to express. So I feel they'll do well. I think yes, definitely in the bowling department heavily dependent on Mohit Sharma, especially when Shami இல்லாத இடத்துல. ஸோ அப் ஃப்ரண்ட் நியூ பால் வந்து எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்க போகுது அப்படின்ட்டு பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ வென் அந்த நியூ பால் வந்து அந்த அளவுக்கு அந்த ஒரு இம்பாக்ட் இல்லாத போது ரஷீத் கான் அண்ட் நூர் அஹமத் இவங்க ரெண்டு பேரும் they really need to step upல and அந்த மிடில் ஓவர்ஸ்ல they need to strike often. கண்டிப்பா. பட் ஐம் எக்ஸ்பெக்டிங் உமேஷ் யாதவ் டு டூ வெல். அவங்க அந்த மாதிரி ஒரு ஐடியால தான் உமேஷ் யாதவ் எடுத்திருக்காங்க ஷமி பண்ண ரோல பண்றதுக்கு தான். அண்ட் அவரும் கொஞ்சம் நல்லா போடுறாரு. ஹி இஸ் ஆல்சோ சம்மன், ஷமி அளவுக்கு இல்ல டெஃபினெட்லி, பட் நல்ல சீம் பொசிஷன், நல்ல ஸ்விங் ஆகும். ஸோ இஃப் ஹி கெட்ஸ் தட் சேம் help what Shami got in Narendra Modi Stadium, I think he'll also do well and they'll expect him to do that Shami's role. Omar Zayume superb option power play la rendu side swing பண்ற ability or probably or someone like a faster version of or Bhuvaneshwar Kumar madri. So I think they have a good enough mix to counter the miss of Hardik Pandya and Mohammad Shami. I think Umar Zai is going to be the key. எனக்கு வந்து ஏன்னா நான் வேர்ல்ட் கப்ல கவர் பண்ணும்போது he stood out cow. அந்த நியூ பால்ல போறதா இருக்கட்டும், அந்த டுவர்ட்ஸ் தி எண்ட் அந்த யாக்கர்ஸ் போறதா இருக்கட்டும், அந்த பேக் ஆஃப் தி ஹேண்ட் ஸ்லோ ரன் போறதா இருக்கட்டும், பேட்டிங்ல he was so calm. அதே சமயத்துல எப்போ வந்து அக்ரெசிவா ஆடும் போது he just looked the part.
அந்த ஹர்திக் பாண்டியா ரோல வந்து பர்ஃபெக்ட்டா செட் பண்ணுவாரு. பட் ஹோப்ஃபுல்லி பார்க்கலாம். லெட்ஸ் see how much he is going to live up to that expectation. And why I'm backing Omarza is எந்த ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட்டர் ஐபிஎல்ல வரும்போதும் they have done really well. நீங்க ரஷித் கான்ல ஸ்டார்ட் பண்ணோம், முகமது நபி, முஜீப், நூர் அஹமட், இவங்க எல்லாருமே சூப்பரா பண்ணிருக்காங்க. ஃபசுல்லா, ஃபரூக்கி. ஸோ Yes. அவங்களுக்கு எல்லாருமே ஐ திங்க் தே ஆர் வெரி வெரி சூட்டட் டு தீஸ் டைப் ஆஃப் கண்டிஷன்ஸ் அண்ட் தே ஹாவ் அ பாயிண்ட் டு ப்ரூவ் மாதிரி தோணுது. ஸோ எக்ஸ்பெக்டிங் வெரி குட் பர்ஃபார்மன்சஸ் ஃப்ரம் உமர்ஸா. Brilliant. I think we've covered more or less GT ஓட டீம். மூவிங் டு மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸ் ஏன் நம்ம வந்து நிறைய ஜிடி மேல ஸ்பெண்ட் பண்ணோம்னா, மும்பை இந்தியன்ஸ் ஒரு தெரிஞ்ச ஒரு செட்டப் தான். தே ஆர் அன்பிலீவபிளி ஸ்ட்ராங். இந்தியன் லைனப், ஸ்ட்ராங் கோர் ஒரு இந்தியன் லைனப் வச்சிருக்காங்க பேட்டிங் பொறுத்த வரைக்கும். ப்ராபப்ளி ஒன் ஆஃப் த பெஸ்ட் இந்தியன் லைனப். Rohit Sharma, Ishan Kishan, Tilak Verma, Nehal Vadera was outstanding, brilliant. Adila வந்து சூரியகுமார் யாதவ் is there, but he'll probably miss out this game. The list just keeps going. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டிம் டேவிட் இருக்காரு. So the batting lineup looks very very deep and long. கண்டிப்பா எல்லாமே ஆல் பேசஸ் கவர்ட், நாட் ஜஸ்ட் ஃபார் தி ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பட் செகண்ட் சாய்ஸ். அந்த மாதிரி தான் இருக்கு. அவங்க ரெண்டாவது 11 போட்டாலுமே they will compete in the IPL and look for a spot in the top 4 மாதிரி தோணுது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க டீம். Well, let's see. Hopefully they live up to the expectation. And of course bowling கூட டவுட் இல்ல. I think ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்சர்ன் இருக்கு அவங்களுக்கு. டெஃபினெட்லி அந்த ஸ்பின் டிபார்ட்மெண்ட்ல பியூஷ் சாவ்லா தவிர அவரை தாண்டி யாரும் இல்ல. முகமது நபி இருக்காரு, பட் அகைன் கண்டிஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி we have to see who they going to see. குமார் கார்த்திகேயா வச்சிருக்காங்க ஒரு 2 சீசனா, பட் ஸ்டில் இட்ஸ் டஃப். ஏன்னா பீயிங் in Mumbai Indians, Wankhede is one of the toughest place for a spinner to do well. அங்கதான் வந்து பியூஷ் சாவ்லாக்கு வந்து எனக்கு வந்து ரெஸ்பெக்ட். லாஸ்ட் ஒரு 2 seasons வந்து he's been unbelievable. கண்டிப்பா பியூஷ் சாவ்லா definitely he's been a legend in this format for a long time. But interesting thing about Kumar Karthikeya is he can also bowl left arm spin, he can also bowl Chinaman. அவர் அதை டெவலப் பண்ணிருக்காரு. டொமெஸ்டிக்ல நான் பார்த்திருக்கேன். பட் எந்த அளவுக்கு எஃபெக்டிவா போடுவாரு, எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்டா போடுவாருன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். if at all he plays and spin friendly-ஆ இருந்துச்சுன்னா. பட் ஈவன் அதர்வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங் டீம் மும்பை. Expect them to win, but my heart says GT has to do it just to prove Hardik Pandya a point. Cow was on GT side. நான் வந்து குறிப்பிட்டு ஒரு மேட்ச் அப் நான் எடுத்துக்கிறேன். I would like to pick Rashid Khan versus Mumbai Indian batters because he's got an unbelievable numbers when it comes to Mumbai Indians. 14 matches he's got 20 wickets at an average of 17.15, economy 6.13. I think Rashid Khan நீங்க எடுத்தீங்கன்னா I think any team against any batter he's got those numbers. He's just too good. But in the season he's coming from an injury. So அந்த விதத்துல I still feel நீங்க சொன்ன மாதிரி ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. The way they look at IPL or any opportunity to play cricket, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிஃபரன்ஸ். So that I feel Rashid Khan has that edge when it comes to Mumbai Indian batters. உங்களுக்கு ஏதாவது ஒரு மேட்ச் அப் இருக்கா? கண்டிப்பா ரோஹித் சர்மாவோட மேட்ச் அப் தான் வித் தி குஜராத் டைட்டன்ஸ் bowlers. அவர் ஒரு வாட்டி ஷமிக்கு அவுட் ஆனாரு, ஒரு வாட்டி ஹர்திக் பாண்டியாக்கு அவுட் ஆனாரு. ரெண்டு பேருமே இப்ப இல்ல. அண்ட் நியூ பால தாண்டிட்டாருன்னா அவர் எவ்வளவு ஒரு டிஸ்ட்ரக்டிவ் பேட்ஸ்மேன் இன் திஸ் ஃபார்மேட்னு எல்லாருக்குமே தெரியும். தி அதர் 2 games he has got out to ரஷித் கான். So I feel ரஷித் கானை மட்டும் சேஃபா அப்படியே 1-2 ஆடிட்டு பாக்கி bowlers அடிச்சாருன்னா we can see a super hit performance from the hitman தோணுது. I think I also feel he's in a very good space. ஒரு வேர்ல்ட் கப்ல we saw his best coming out. In the test seriesல he's led really well. அந்த ஒரு குட் ஸ்பேஸ்ல இருக்காருன்னு நான் ஃபீல் பண்றேன். அண்ட் வித் இந்த லீடர்ஷிப் லோட் இல்லாத போது ஐ திங்க் his best is going to just come. His best is going to be unleashed தான் நான் ஃபீல் பண்றேன் இந்த ஒரு சீசன். So Cow is picking Rohit versus GT bowlers அப்படின்ட்டு. சரி கவ், பவர் பிளேல இன்னொரு விஷயம் நம்ம பேசிடலாம். உங்களோட இம்பாக்ட் பிளேயர், அதாவது இந்த பிளேயர் வந்து இந்த கேம்ல வந்து வின் பண்ணி கொடுக்க போறாரு அப்படின்ட்டு யாரு நீங்க ஃபீல் பண்றீங்க? அஷ்மத்துல்லா உமர் சாய். ஓகே.
Ismatullah Umar Zai for GT. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பிளேயிங் ஐபிஎல், யா ஃபார் ஜிடி, பிகாஸ் ஃபர்ஸ்ட் டைம் பிளேயிங் ஐபிஎல் ஒரு மாதிரி கொஞ்சம் அந்த ஒரு எக்ஸ் ஃபேக்டர் உள்ள இருக்கிற ஒரு பிளேயர், ஆல்ரவுண்ட் எபிலிட்டி. ஸோ ஜிடிக்கு டெஃபினெட்லி அஸ்மத்துல்லா உமர் ஜாய். எம்ஐக்கு ஐம் கோனோ கோ crazy and pick Ishan Kishan. Test contract இல்லாம I was going to pick Ishan Kishan. ஆமா, ஏன்னா ஐ திங்க் he'll be fired up, ஒரு பாயிண்ட் டு ப்ரூவ். ஐ திங்க் இஃப் he gets going, திடீர்னு he'll come up with a very big performance. So Ishan Kishan and Omar Zai are my impact players for this game. Yeah, நானும் இஷான் கிஷன் தான் I was going to go. நீங்க சொன்ன மாதிரி அதே ரீசன். I think he's got a big point to prove. So I feel Ishan Kishan will be a big sort of ஒரு இம்பாக்ட் கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் செக்மெண்ட்டுக்கு போயிடலாம் காவ் குவிக்லி. Your fantasy top 5 fantasy picks. Rashid Khan, definitely. Shubman Gill, Ishan Kishan. I'd like to pick Spencer Johnson. Adnarna Spencer Johnson. Abdi illana I'll stick to Umesh Yadav. And last I think Jasprit Bumrah, death specialist. நானா இருந்தா இஷான் கிஷனுக்கு பதிலா நான் வந்து டேவிட் மில்லர் எடுத்துப்பேன். பட் பார்க்கலாம். ஓகே, லெட்ஸ் see who wins this sort of a battle. சரிக்காவ எல்லாம் சொல்லிட்டீங்க, நம்பர்ஸ், உங்களோட ஒப்பீனியன்ஸ் எல்லாம் சொல்லிட்டீங்களா? இப்போ கடைசியா சொல்லுங்க, யார் வின் பண்ண போறா இந்த ஒரு மார்க்கி பேட்டில்? I'm going to be brave and go for Gujarat. ஏன்னா 2 reasons. ஒன்னு, மும்பை இந்தியன்ஸ் ஆர் வெரி ஸ்லோ ஸ்டார்டர்ஸ். என்னதான் ஸ்ட்ராங் டீமா இருந்தாலும் அவங்க எப்பவுமே ஐபிஎல்ல கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ஒரு ரீசன். இன்னொன்னு, ஐ வாண்ட் குஜராத் டு வின் ஜஸ்ட் டு ப்ரூவ் அ பாயிண்ட் டு ஹர்திக் பாண்டியா. இன்ட்ரெஸ்டிங். பட் ஐ திங்க் ஐ வில் பி இன் த கிளாசிக்கல் மோட். ஆன் பேப்பர் மும்பை இந்தியன்ஸ் அடிச்சுக்க யாரும் இல்லை. அண்ட் எனி டீம்ல அந்த ஒரு தலைவனுங்கிற ஒரு பொறுப்புல இருக்கிறவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த விதத்தில் ஜிடில இது வரைக்கும் சுமன் கில் எந்த ஒரு டீமையும் லீட் பண்ணதில்லை மக்களே. ஸோ ஐ ஃபீல் அங்கதான் வந்து சேலஞ்ச் இருக்க போகுது ஃபார் ஜிடி. ஸோ மை பிக் இஸ் கோயிங் டு பி மும்பை இந்தியன்ஸ். ஸோ லெட்ஸ் சீ ஹவ் ஜிடியா இல்லாட்டி மும்பை இந்தியன்ஸா அப்படின்ட்டு. ஸோ மக்களே, அதோட இந்த ஒரு ப்ரிவியூக்கு நம்ம வந்து கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அதோட உங்களோட டாப் ஃபேண்டசி பிளேயர்ஸை வந்து கமெண்ட்ல கண்டிப்பா போடுங்க. பார்ப்போம் யாரோட பிளேயர்ஸ் வந்து இஸ் கோயிங் டு பெர்ஃபார்ம். Kav, thanks once again for coming on to this preview. I'll catch you in the next episode. Until then, makkale, I'll see you guys. Bye from me, Ayyappan and Kaushik Kav, aka Kaushik. Nandri, vanakkam.